இப்போ நான் ஃபுல்லாக அசம்பிளி முடிச்சிட்டேன். அசம்பிளி எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன்ஸ் எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ ஃபைனலாக சாஃப்ட்வேர் அப்லோட் பண்ணோம். சாஃப்ட்வேர் அப்லோட் பண்ணுறதுல 1-2 செட்டிங்ஸ் நான் சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதையும் சேர்த்து இன்னொரு வீடியோவாக நான் மேக் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். அதனால் பார்ட் 3ல் தான் இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகும். இப்போ இதில் ஒரு சின்ன டீட்டெயில்ஸ் நான் மிஸ் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த டீட்டெயில்ஸை இப்போ சொல்லிடுறேன். கனெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. கனெக்ஷன்ஸ் பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. பட் அதுக்காக ஒரு இமேஜ் அட்டாச் பண்ணுறேன். தென் இது எந்த மாதிரி ஒர்க் ஆகும் அப்படின்னா 1 minute. இது எந்த மாதிரி ஒர்க் ஆகும் அப்படின்னா, நம்ம இந்த ஹேண்டில் ப்ரெஸ் பண்ண வச்சு இந்த பாத்வே எதுக்கு அப்படின்னா ஃபிலமெண்ட் உள்ள மூவ் ஆகிறதுக்கு. தென் இந்த மோட்டார், நம்ம எக்ஸ்ட்ரூடர் மோட்டார் என்ன பண்ணோம் அப்படின்னா அப்படி டேர்ன் பண்ணி உள்ளே நம்ம எக்ஸ்ட்ரூடரும் உள்ளே நம்ம ஃபிலமெண்ட்டை ஃபீட் பண்ணோம். இந்த இடத்துல டீத் இருக்கும். ஸோ அந்த டீத் வந்து க்ரிப்பாக பிடிச்சிக்கும். தென் இந்த பேரிங் எதுக்கு அப்படின்னா இந்த சைடு ஒரு ப்ரெஷர் கொடுக்கறதுக்காக இந்த பேரிங். தென் நம்ம இந்த எதுக்கு ஹேண்டில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபிலமெண்ட்டை வந்து இன்சர்ட் பண்ணுறதுக்கு இந்த ஹேண்டில் யூஸ் பண்ணோம். தென் இதை ரிலீஸ் பண்ணிவிட்டு விட்டோம் அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரூடர் பார்த்துக்கும் எந்த அளவுக்கு ஃபீட் பண்ணணும், எந்த அளவுக்கு ஃபீடு எடுக்கணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் அது பார்த்துக்கும். தென் இது ஸ்டாப்பர், ஸ்டாப்பர். தென் அங்கே லாஸ்ட் எண்டில் ஒரு ஸ்டாப்பர் இருக்கும். இதெல்லாம் தான் ஃபுல் அசம்பிளி. தென் நெக்ஸ்ட் வீடியோவில் அசம்பிளி ப்ளஸ் ஒரு டெஸ்ட் பிரிண்ட் வரைக்கும் நான் அப்லோட் பண்ணுறேன். Until then, bye bye. See you on the next video. Take care.